விஷ்ணு சஹஸ்ரநாமம். இன்று ஒரு திருநாமம், 36ஆம் திருநாமம். ஈஸ்வராய நமக. சாந்திபனி என்ற குருவிடம் கல்வி கற்ற கண்ணபிரான் 64 நாட்களில் ஆயகலைகள் 64 கற்று முடித்தான். குருகுலவாசத்தை பூர்த்தி செய்து கொண்டு கிளம்பும்போது குருநாதரிடம், உங்களை குருவாக அடைந்ததை என் பாக்கியமாக கருதுகிறேன். அடியேன் உங்களுக்கு குருதட்சிணையாக என்ன தர வேண்டும் என்று கேட்டான். கண்ணா, உன்னை போன்ற ஒரு மாணவன் கிடைக்க நான் அல்லவோ புண்ணியம் செய்திருக்க வேண்டும். நீயும் பலராமனும் மாணவர்களாக கிடைத்ததே எனக்கு பெரிய தட்சிணை என்று சாந்திபனி பதிலளித்து கொண்டிருக்கையில் அவரது மனைவி, சுவாமி ஒரு நிமிடம் என்று அவரை உள்ளே அழைத்தாள். அறைக்குள் வந்த அவரிடம், குருதட்சிணை வேண்டாம் என்று சொல்லிவிடாதீர்கள். இந்த பலராமனும் கண்ணனும் 64 நாட்களில் 64 கலைகளையும் கற்றிருக்கிறார்கள். எனவே இவர்கள் அசாத்தியமான செயல்களையும் சாதிக்கும் வல்லமை பொருந்தியவர்கள். எனவே இறந்து போன நம் குழந்தையை மீட்டு தருமாறு அவர்களிடம் கேளுங்கள் என்றாள். அதை கண்ணனால் செய்ய இயலுமோ இயலாதோ என்ற ஐயத்துடன் வெளியே வந்த சாந்திபனி, கண்ணா, 12 வருடங்களுக்கு முன் நான் என் குடும்பத்தோடு கடலில் குளிக்க சென்றிருந்தபோது என்னுடைய ஒரே மகன் கடல் அலைகளால் அடித்து செல்லப்பட்டு உயிரிழந்தான். அவனை உன்னால் மீட்டு தர முடியுமா என்று கேட்டார். உங்களுக்காக இதை கூட செய்ய மாட்டேனா? உங்கள் மகனுடன் திரும்பி வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கண்ணன் புறப்பட்டான். கடலரசனிடம் அந்த சிறுவனை பற்றி கண்ணன் வினவிய போது, பஞ்சஜனன் என்ற அசுரன் கடலுக்குள் இருக்கிறான், அவன்தான் அந்த சிறுவனை விழுங்கியிருப்பான் என்று கை காட்டினான் கடலரசன். உடனே பஞ்சஜனனோடு யுத்தம் செய்து அவனை வீழ்த்தினான் கண்ணன். பஞ்சஜனனின் எலும்புகளால் உருவானதுதான் கண்ணன் கையில் ஏந்தியிருக்கும் பாஞ்சஜன்யம் என்னும் சங்கு. அவனது வயிற்றுக்குள் கண்ணன் தேடினான். ஆனால் சாந்திபனியின் மகன் அவன் வயிற்றில் இல்லை. அடுத்து வருணனிடம் சென்ற கண்ணன் சாந்திபனியின் மகனை குறித்து வினவ, அந்த சிறுவன் யமலோகத்தில் இருக்கிறான் என்றார் வருண பகவான். யமலோகத்துக்கு சென்றான் கண்ணபிரான். தன் பாஞ்சஜன்யத்தை எடுத்து கண்ணன் சங்கநாதம் செய்தவுடன் யமன் கண்ணனின் திருவடிகளில் வந்து விழுந்தான். என்னை தேடி நீங்கள் வர வேண்டுமா? அழைத்திருந்தால் நானே வந்திருப்பேனே என்றான். தன் குருவின் மகனை குறித்து கண்ணன் வினவ, இங்குதான் இருக்கிறான் என்று சொன்ன யமன் அவனை கண்ணனிடம் ஒப்படைத்தான். அந்த சிறுவனை சாந்திபனியிடம் அழைத்து வந்து குருதட்சணையாக சமர்ப்பித்தான் கண்ணபிரான். இந்த சரித்திரத்தை திருமங்கையாழ்வார் முந்து நூலும் முப்புரி நூலும் முன்னீந்த அந்தநாளன் பிள்ளையை அக்ஞான்று அளித்தானூர் பொந்தில் வாழும் பிள்ளைக்காகி புறையோடி நந்துவாரும் பைம்புணல் வாவி நரையூரே என்று பாடியுள்ளார். எம்பெருமான் மனிதனாக அவதரித்த போதும் பிற மனிதர்களைப் போல காலதேச வர்த்தமானங்களுக்கு கட்டுப்படாதவனாக அனைத்திலும் ஆளுமை செலுத்தக்கூடிய ஈஸ்வரனாக விளங்குகிறான் என்பதை இந்த சரிதத்தின் மூலம் அறிகிறோம். எனவேதான் இறந்த சிறுவனை கூட அவனால் மீட்டு வர முடிகிறது. மனிதனாய் அவதரிக்கும் காலத்திலும் இயற்கையாக தனக்கு உள்ள ஆளுமையோடு ஈஸ்வரனாக விளங்குவதால் ஈஸ்வரஹ என்று அவனுக்கு பெயர். அதுவே விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் 36வது திருநாமம். ஈஸ்வராய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் ஆளுமை திறனோடும் தலைமை பண்புகளோடும் விளங்குவார்கள். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீகிருஷ்ணார்ப்பணம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும்.